கைஸ் இன்னைக்கு என்ன பாச்சு என்னாச்சுன்னா என் ஃப்ரெண்டு வந்து அவனோட ஓல்டு ஐடிலேருந்து வந்தா பார்த்துக்குவேன். அப்போ அவன் இன்னொரு ஐடி இன்வைட் பண்ணி இதான் உன்னோட ஓல்டு ஐடி அப்படின்னா நான் வந்து புதுசு ஐடி வாங்கி போய் கேம் ப்ளே பண்ணிட்டு இருக்கேன். அப்போ சரி அவன் நல்லா ஒன்டா படிக்கான்னு சொல்லி இன்னொரு பிளேயர் வந்து சொன்னா பார்த்துக்குவேன். அவன் கூட இருக்க தமிழ் பிளேயர் என்ன சொன்னா ப்ரோ இவன் நல்லா ஒன்டா படிக்காம ப்ரோன்னா. அப்போ நான் நினைச்சேன்னா சரி ஒரு கிராஃப்ட் போடலான்ட்டு ப்ரோ கிராஃப்ட் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த கிராஃப்ட்ல நீங்க என்ன நினைச்சிட்டு பாருங்க. இதுல பாத்துல தெரியும் உங்களுக்கு எப்படி அடிக்கான்ட்டு. இதோட எனக்கு என்ன மன கஷ்டம்னா என்னோட ஐடியில அவன் ஹேக்க போட்டு என்ன அடிக்கான். எனக்கு அதுதான் ஒரு மாதிரி ஆயிட்டு. ஒரு மேட்ச் நாங்க தோத்துருப்போம், திருப்பி ரிவெஞ்ச் நாங்க எடுத்திருப்போம். இதை நீங்க பாருங்க. வெளியே